Hi friends, welcome to KV Parrots World. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, நான் எங்க வீட்ல என்னெல்லாம் பெட் வளர்க்கறேன்ட்டு நான் உங்ககிட்ட காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பஜ்ஜீஸ், இத லவ் பேர்ட்ஸ்னு சொல்லுவாங்க. லவ் பேர்ட்ஸ் பாத்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் 4 தான் வாங்கியிருந்தேன். இப்போ என்கிட்ட ஒரு 30 லவ் பேர்ட்ஸ் கிட்ட இருக்கு. நான் அதை தனித்தனி கேஜ்ல வச்சிருக்கேன். அதையும் நான் காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த கேஜ்ல இருக்கத பாத்துக்கோங்க. கலர்ஸ்லாம் நிறைய இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா 2 காக்டெயில் இருக்குது, மேல் அண்ட் ஃபீமேல். இவங்க பார்த்தீங்கன்னா எக்கு வச்சுருக்காங்க, அதனால் இதுக்குள்ளே இருக்காங்க பாருங்கள். நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். திறந்தவொடனே கடிக்க வரானுங்க. இவங்க பார்த்தீங்கன்னா 5 எக்கு வச்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிக்கு மட்டும் வெளியே வந்திருக்கு. நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த பாக்ஸை லைட்டாக இப்படி தட்டி விட்டேன்னா அவங்க 2 பேர் வெளியே போயிடுவாங்க. நான் அதையும் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே போயிட்டாங்க பாருங்கள். இப்போ தான் வந்து 2 நாள் தான் ஆகுது, ஒரு சிக்கு வெளியே வந்திருக்கு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். 4 எக்கு இருக்குது. அது எப்போ அச்சாகும்னு தெரில. அதுலேயும் சிக்கு வந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட நான் காட்டுறேன், தனியாக வீடியோ எடுத்து காட்டுறதையும். இவ்வளோ குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டார்க் க்ரே கலரில் இருக்க வந்து மேலு, லைட் க்ரே வந்து ஃபீமேலு. இதை வாங்கி நான் ஒரு 3 மந்த் ஆகுது. 3 மந்த்துக்கு அப்புறம் இப்போ தான் எக்கு வச்சுருக்கு. எக்குலேருந்து இப்போ வந்து ஒரே ஒரு சிக்கு மட்டும் வெளியே வந்திருக்கு. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவங்க 2 பேரையும் வாங்கின புதுசில் பார்த்தீங்கன்னா 2 பேருமே ரொம்ப ஃபைட் பண்ணுவாங்க. இவங்க பழகிறதுக்கே பார்த்தீங்கன்னா 1 மந்த் ஆயிடுச்சு. அந்த 1 மந்த்துக்கு அப்புறம் தான் நான் இந்த ப்ரீடிங் பாக்ஸ் வந்து செட் பண்ணி விட்டேன். செட் பண்ணதுக்கப்புறமா வந்து அந்த ப்ரீடிங் பாக்ஸ்க்குள்ளே அது கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கு வச்சுது. எக்கு வச்சு 21 டேஸ் கழித்து அதோட சிக்கு வெளியே வந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஜில் வந்து நான் லவ் பேர்ட்ஸ் வச்சுருக்கேன், அதையும் காட்டுருவாங்க. இந்த பஜ்ஜீஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஹேண்ட் ஃபீட் பண்ண வீடியோவில். அந்த சிக்கெலாம் தான் இவங்க பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்க. இந்த சிக்கெலாம் வந்து நம்ம வேறு கேஜில் மாற்றி விட்டோன்னா மறுபடியும் வந்து அந்த ஒயிட்டு ப்ளூ வந்து எக்கு வைக்கும். இதை நான் வேறு கேஜில் மாற்றிடுவேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஜ்லேயும் பஜ்ஜீஸ் இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் 4 பஜ்ஜீஸ் தான் வாங்கியிருந்தேன். அந்த 4 பஜ்ஜீஸ் தான் இப்போ வந்து என்கிட்ட ஒரு 30 பஜ்ஜீஸ் கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து வாங்கும் போது அடல்ட்டுன்னு கேட்டு வாங்குங்க, அப்போ தான் வந்து 1 மந்தில் உங்களுக்கு எக்கு விற்கும். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஜி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 பஜ்ஜீஸ் கிட்ட இருக்குது. நான் இதை வந்து ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க காட்டுறவாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இது ரொம்ப சிக்காக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் வளர்ந்து அடல்ட்டு ஸ்டேஜில் வளர்ந்துருக்கு. இதுவும் வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் எக்கு விற்கும் எல்லாமே. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பெட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் டாக் தான். இவன் பேர் ப்ரௌனி. இங்கே ஒரு 4 டாக் இருக்குங்க. அது எதுவுமே நான் காசு கொடுத்து வாங்கலை, எல்லாமே தெருநாய் தான். நான் தினமும் இவங்களுக்கு சாப்பாடு வைப்பேன், அதனால் வந்து இங்கேயே தங்கிட்டாங்க இவங்க. ரொம்ப பாசமாக இருக்காங்க எங்கள் மேலே, அதனால் சரின்ட்டு விட்டுட்டேன் நான். எல்லாருமே இங்கேயே இருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா ப்ரோஸ். இவன் வந்ததுக்கும் ஒரு கதை இருக்குது. இவன் பார்த்தீங்கன்னா கழுத்தில் வந்து அடிபட்டுட்டு நாய் கடிச்சிச்சா இல்லை யாராச்சும் அடிச்சிட்டாங்களா தெரியல, கழுத்தில் பெருசாக அடிபட்டு இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டான் பாவம். அதனால் வந்து அந்த காயத்தில் நான் வேப்பெண்ணெய் வாங்கி விட்டேன். 1 வாரம் விட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காயம் வந்து சரியாயிடுச்சு. அவன் அந்த பாசத்துலேயே அவன் இங்கேயே தங்கிட்டான், எங்களை விட்டு போக மாட்டான். அதனால் இவனுக்கு ப்ரூஸ்ன்னு பேர் வச்சு இங்கேயே வச்சுட்டேன் நான். இன்னும் 2 பேர் இருக்காங்க, பிளாக்கி, டாமி. அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியல, அவங்கள வீடியோ எடுக்க முடியல. இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக இருப்பாங்க எங்கள் மேலே. நான் எங்கே போனாலும் என் கூடவே வருவாங்க. என் ஹஸ்பண்ட் டெய்லியும் வாக்கிங் போனாலும் அவர் கூடவே போயிட்டு அவர் கூடவே திரும்பி வருவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நாங்கள் வீடு கட்ட வச்சுருந்த கம்பிலாம் ஒரு தடவை திருட வந்தாங்க. அந்த திருடனையும் இவங்க தான் காட்டி கொடுத்தாங்க. இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா எங்கள் செடிக்கிட்ட ஒரு பெரிய பாம்பு வந்திருக்கு. அதை பார்த்துட்டு இவங்க ரொம்ப நேரமாக குலைச்சிட்டே இருந்தாங்க. இவங்க என்ன குலைக்கிறாங்க அப்படி சொல்லிட்டு போய் பார்த்தா அங்கே பெரிய பாம்பு இருந்துச்சு. அதையுமே இவங்க தான் காட்டி கொடுத்தாங்க.
இது மாதிரி நிறைய நல்ல விஷயம் உங்களால் எனக்கு நடந்திருக்கு. இவங்ககிட்ட அன்பாக நடந்துக்கிட்டால் போதும், அதுக்காக இவங்க என்ன வேணால் செய்வாங்க. டாக் வளர்க்குற எல்லாருக்குமே தெரியும். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டுக்கு இந்த டாக்லாம் சுத்தமாக பிடிக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க செய்யறதெல்லாம் பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. நீங்களும் டாக் வளர்த்து பாருங்கள், உங்களுக்கும் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பெட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மியாமிட்டு தான். சார் என்ன பண்ணுறாரு பார்க்கலாம் வாங்க. சார் எவ்வளோ சொகுசாக தூங்குறாரு பாருங்க. எழுப்பி விட்டாலும் படுத்துக்கிறாரு. நல்லா ஜாலியாக தூங்கிட்டு இருக்காரு. எப்போவுமே இந்த லாரி வாங்கி கொடுத்ததுலேருந்து அதிலேயே தான் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கான். இப்போ டீனு டிங்க கூட அதிகமாக விளையாடுறதில்ல. இவரை நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். நெக்ஸ்ட்டு நம்மளோட வாளுங்க பார்க்கலாம் வாங்க. சுட்டி பசங்க, வால் பசங்க, டீனு டிங்கு. இவங்களை உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரிலனா இவங்களோட வீடியோவை போய் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு பெட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் டேங்க் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபிஷ்ஷு தான் இருக்குது. மீதிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க குட்டி வாண்டுங்களாம் நான் இல்லாதப்போ மீனுக்கு பசிக்கும்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தை பிச்சு போட்டுச்சுங்க. அதை சாப்பிட்டு நிறைய மீன் வந்து இறந்து போயிடுச்சு. இப்போ ஒரு 4 தான் இருக்குது. நான் மறுபடியும் மீன் வாங்கி விட்டதுக்கப்புறம் அதை தனியாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching friends.